அந்த ஆப் லிங்க் டெலிகிராமில் போகிற எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இப்படி தான் மச்சான் இருக்கும். அதை பார்த்து நம்ம இது கீழே எழுதி கொடுத்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணும்போது பார்த்து பக்காவா நம்ம எப்போயும் ஓப்பன் பண்ணுற மாதிரி அக்ரி இதுவெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அலோ கொடுத்துருங்க. பர்மிஷன்லாம் ஓகே கொடுத்துருங்கடா. இப்போ கொடுத்துட்டோமா? இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம ஒரிஜினல் சார்ஜெட்டே இப்படி தான் இருக்கும் நம்மளதில். அதான் ஒரிஜினல் சார்ஜெட் மச்சான். பாருங்கள், இதில் போய்ட்டு நம்ம எவ்வளோ சார்ஜெட் வேணுமோ நம்ம கொடுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ நான் 10 வரைக்கும் போட்டிருக்கேன். பேர் வந்துட்டு NS11 இருக்குது. தழிச்சிட்டு கிசா கை 3 பிகேன்னு போடுறேன். ஆனால் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். NS11 இருந்தால் நிறைய சார்ஜர்லாம் இருக்கிறதெல்லாம் தெரியாது. டிபி அந்த ஐகான் வேணா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ 10 கொடுத்துட்ட மச்சான். அதே மாதிரி செங்கில் குளோன் இருக்குது. 10 போனீங்கன்னா 1 மட்டும் தான் குளோன் ஆகும். அதில் போனால் நம்ம பேட்ச் மாதிரி குளோன் பண்ணிடலாம். அவ்வளோ வேணுமோ குளோன் கொடுத்துட்டேன். அமெரிக்கா மச்சான். அதுவே நம்ம குளோன் ஆப் குளோன் வரல போய்ட்டு பண்ணனா வச்சுக்கோ, ஒரு சார்ஜர்ட்டுக்கு கரெக்டாக 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆகும் ஓப்பன் பண்ணி அதை க்ளோன் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்குள்ளேயே சிக்கமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்டா. பாருங்க நீங்களே ஜிக்கும் டைம் பார்த்துக்குங்க. அவ்வளோதான் பாரு, 1 நிமிஷம் கூட ஆகவே இல்லை. 10 மேக்குள்ளோன்னு ஆகிடுச்சு பாருங்கடா. சிக்கன் மச்சான் கரெக்டாக 1 நிமிஷம் ஆகுதுன்னே வச்சுக்கிங்களேன், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு சார்ஜெட் மட்டும் இன்ஸ்டால் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணலாம். அதுவே இன்ஸ்டால் பண்ணுற மாதிரிலாம் கேட்டுனே இருக்கும். நம்மளுக்கு தேவையில்லாதது எது யோசிக்கும். சீக்கிரம் மேலே இருக்குது, டச் ஓட்டிருக்குது போல். இப்போ 2 சார்ஜெட் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். பர்மிஷன் மட்டும் கொடுத்துருங்க மச்சான். ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக எல்லாத்துக்கும் ஓகே கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஃபஸ்ட்டே எடுத்த ஒரு வீடியோ நான் ஒன்று ஸ்க்ரீன்ஷாட்லாம் உங்களுக்குலாம் சில பேருக்கு புரியாதுல்ல. நான் ஃபேக்காக காமிக்கிறேன்லாம் சில பேர் சொல்லின்னு சுற்றிவிங்கோ. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் நேரம் அதுக்கு. வாரிங்க மச்சான். சிக்கும் ஒரிஜினல் சார்ஜெட் தான் வச்சு பண்ணோம். நம்ம க்ளோன் பண்ணதெல்லாம் வச்சு பண்ணிங்கன்னா அது ஒர்க் ஆகாது, ஓப்பனே ஆகாது. அதுவே நம்ம ஒரிஜினல் சார்ஜெட்டில் வந்து இந்த சார்ஜெட் தான் போடணுன்னு சொன்னேன். கொஞ்சம் டைம்லாம் கரெக்டாக நம்மளுக்கு இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா போட்டுருவேன். அந்த கலர் இந்த ஃபாண்ட் நல்லா தான் இருக்குது போல். எல்லாம் கொஞ்சம் செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். இருக்குது கம்ப்யூட்டர் கிடச்சி ஓப்பன் ஆகிடுச்சு. அந்த மாதிரி நான் போடும்போது அடுத்த அப்டேட்டில் போடுற சார்ஜெட்டில் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கடா. என்னென்னா நம்ம ஐபி பண்ணுற ரிங்டோன்லாம் எது வச்சா நல்லா இருக்குன்ட்டு போன இதுக்கு பேய் கத்துற மாதிரிலாம் வச்சு இது வேறு லெவலில் இருந்தது போல். சில பேர்லாம் பயந்தே போயிடுறானுங்க போல் ஐபி பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம எதனா ஒரு குரூப் போகிறோம் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறோம். எந்த குரூப் போகலான்னா சும்மா மேலே இருக்கிற போவோம். கீழெல்லாம் போய் தேடி நின்றாச்சும் வேலையாகாது. மேலே எதனா ஒரு குரூப் போவோம். வாய்ஸ்லாம் காப்பி பேஸ்ட் கூட பண்ணலாம்னு நினைக்கிறேன். வரேன் இதுலேயே காப்பி பேஸ்ட்லாம் ட்ரை பண்ணி பார்த்து